Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சேலம் பெட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சேலம் பெட்ஸ் சேனல்லேருந்து செஞ்சு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து ப்ரீடிங்காக ஒரு விடை வந்து நிறுத்தியிருந்தோம். அந்த விடை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது பார்த்திங்கன்னா இப்போ ஏஜ் வந்து ஒரு 5 மாதம் தான் ஆகுது. ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா இறை எடுத்துகிட்ருக்கு. ஆனால் கொஞ்சம் அதோட வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அது எதனாலன்னு நானும் கண்டுக்கலை. சரி, வயசும் கம்மி தானே அப்படிங்கிற மாதிரி நான் விட்டுட்டேன். அப்புறம் தான் பார்த்தோம்னா அதுக்கு வந்து பேன் இருக்கிற மாதிரி இருக்குது. பேனு கொஞ்சம் உண்ணின்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும், அப்போ தான் அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோம், அந்த பேனை வந்து எப்படி வந்து நம்ம கோழிக்கு வராமல் தடுக்கிறதுங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற விடை பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டால், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வந்து நம்ம ஃபார்ம்ஸுக்காக நிறுத்தியிருந்தேன். அதாவது நெக்ஸ்ட்டு பேட்ச்சு சேவல் வந்து ரெடி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு விடையும் ஒரு சேவல் கோழி குஞ்சும் நான் நிறுத்தியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா காகநூலான்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த சேவல் வீடியோ மட்டும் ஒன்று தனியாக போட்டிருப்பேன். அதோட ஜோடி வெடக்கோழி தான் இது. இந்த நான் சொன்ன ப்ராப்ளம் வந்து இதுக்கு தான் இருக்குது, ஓகேங்களா? அது வந்து அந்த மாதிரி பிரச்சனையை வந்து நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டோம்னு வச்சுக்காங்களேன், அது ரொம்ப அதிகமாக ஆகிற ஒரு சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா அது கோழிக்கே வந்து பெரிய ஆபத்தாக முடிஞ்சிடும், ஓகேங்களா? அது வந்து நம்ம வந்து பார்த்தோம், சரி வளர்ந்துட்டு தானே இருக்குது, நல்லா இறை சாப்பிட்டுட்ருக்கோம். காலையிலையும் வைப்போம், சாயந்தரமும் வைப்போம், ஃபுல்லாக நல்லா இறை சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. இப்போ ரொம்ப நம்ம பேன் தொல்லை இருக்குதுன்னு சொல்ல வரல, ஓரளவுக்கு தான் இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு ஆரம்ப கட்டத்துலேயே அதை பார்த்து நம்ம அதை வந்து சரி செஞ்சிட்டோம்னா கோழி பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாகவே இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஃபார்ம்ஸுக்கு நிறுத்தின ஒரு அழகான ஒரு கருப்பு விடை தான். எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து மூக்கோட குவாலிட்டி அதையும் நீங்கள் பாருங்கள். மூக்கு பாருங்கள், கண் பாருங்கள், கண் சுத்தம் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, வால் டைப்பு எல்லாமே மேறினதாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாம் குருத்தில் நல்ல ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் பார்த்து நம்ம நல்லதாகவே நிறுத்தியிருக்கோம். நண்பர்கள் உங்களுக்கும் நல்லதாக வேணும்னா கொஞ்சம் காசு வந்து அமௌண்ட் கொஞ்சம் சேர்த்தி ஆனாலும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வேணும்னா கூட நம்மகிட்ட எடுத்துக்கலாம். நானே நல்லதாக கூட உங்களுக்கு செலக்ட் பண்ணி கூட நான் தருவேன். நல்லதாகவே நீங்கள் வேணும்னா கொஞ்சம் காசு அமௌண்ட் செலவானாலும் பரவாயில்ல, நமக்கு நல்ல பொருளாக இருக்கணும், நல்ல பொருளாக எடுத்து நம்ம நாள் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சா கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கோழி வந்து நான் செக் பண்ணேன். அந்த மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா அந்த முடியை வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து கலைச்சி பார்த்தோம்னா தெரியும். அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா பேன் வந்து ஒன்று 2 இருக்கும். இதே ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த கோழியை வந்து நீங்கள் கமுத்தும் போதே நீங்கள் வந்து நல்லா கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் தூக்கும் போதே பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பு மேலாம் அப்படியே ஏறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லேயே நமக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிடும் பேன் இருக்கிறது. இந்த கோழிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பேன் கிடையாது, அதாவது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டைம்லேயே நம்ம அதை பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து நல்லது. நம்ம வந்து அது கோழிக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம வந்து க்யூர் பண்ணிடலாம். சரி, இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் அதான் தெரியுதுங்களா? இப்போ ஜோடியாகவே தெரியும். அந்த சேவல் தான் இதுவும், இந்த சேவலும் அந்த விடையும் தான் நிறுத்தியிருக்கேன். ரெண்டுமே டாப் குவாலிட்டியில் இருக்குது, ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இப்போ 5 மாதம்தான் ஆகுது. பாருங்கள், நல்ல குவாலிட்டியில் நல்ல ஹெவி சைஸில் வரும். இப்போ நான் அதுக்காக தாங்க வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நம்ம அந்த கோழி பேனு இருந்தால் நீங்களும் வந்து அதை வந்து பாருங்கள். நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா கோழிகளை வந்து மேய்ஞ்சிகிட்ருக்கு, நல்லா இறை சாப்பிடுதுன்னு மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம அந்த கோழியை பிடிச்சி அதெல்லாம் கண்காணிச்சிடணும். ஏதாவது மூக்கில் சளி இருக்கா, ஏதாவது ஸ்மெல் மாதிரி வருதா, இல்லை ஏதாவது இந்த மாதிரி உடம்புல பேன் இருக்கா, உண்ணிலாம் இருக்கும். உண்ணிலாம் பார்த்திங்கன்னா அந்த
கண்ணுக்கிட்ட இந்த தாடைக்கிட்ட இந்த கொண்டை மேலாம் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா லைட்டாக சின்னதாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடுத்த நாள் பாருங்கள் அந்த ரத்தத்தெல்லாம் அது குடிச்சிட்டு நல்லா அப்படியே குண்டாக இருக்கும். நல்லா என்ன பால் மாதிரி சைஸில் நல்லாவே பெருசாக இருக்கும். ஏன்னா அதோடய ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அது வந்து அப்படியே கடித்து உறிஞ்சி எடுத்துரும். நம்ம அந்த மாதிரி அப்படியே நம்ம விட்டுட்டே இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா அந்த சேவலோ இல்லை வெடையோ இல்லை கோழி குஞ்சு கூட பார்த்திங்கன்னா அது வளர்ச்சியே இருக்காது. ஆனால் இறை பார்த்திங்கன்னா நல்லாவே சாப்பிட்டுட்ருக்கோம். நமக்கு அதனால் தெரியாது, என்ன நல்லா தானே சாப்பிடுதுங்கிற மாதிரி நம்ம விட்டுருவோம். ஆனால் அது வந்து நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்துரும். அது இப்போ தெரியாது, அது வந்து வளர வளர பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப பேனோ உனியோ ரொம்ப அதிகமாகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கரும்பேன்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அப்படியே இந்த கண்ணை சுற்றி பார்த்திங்கன்னா அப்படியே வட்ட மாதிரி அப்படியே ஃபுல்லாக ரத்தத்தை உறிஞ்சிரும். அந்த சேவலோட மூஞ்செலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெளுப்பாக இருக்கும், அப்படியே வெள்ளையாக இருக்கும். நமக்கு அது தெரியாது. நம்ம அதனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம இந்த பேன் தொல்லை அது இல்லாத பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்த்திங்கன்னா குடல் புழு வந்து நம்ம வந்து அதையும் சரி செய்யணும். கரெக்டாக பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அல்போமார் மருந்தை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா இந்த குடற்புழுவெலாம் பார்த்திங்கன்னா அதோடய எச்சத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்படியே பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு விட்டோம்னா அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். அது பாட்டுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அதுவும் வளராது. நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா அல்போமாரும் கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையும் நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்து சரி செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து கோழியோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா நான் அல்போமார் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் அதை பார்க்கல. நானும் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன். சரி அது எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்குன்னு. ஆனால் பிடிச்சி பார்க்கும்போது தான் தெரியுது அதோடய வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? சரி, இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த பேனை வந்து நான் எப்படி வந்து க்யூர் பண்ணுறேன், சரி செய்கிறேங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.